ஒன்று ராஜாக்கள் 8ஆம் அதிகாரத்தின் 15வது வசனத்தில் வாசிக்கிறோம். சாலமோன் ராஜா தேவாலயத்தை கட்டி முடித்த பின்பு ஜனங்களுக்கு முன்பதாக சொன்ன வார்த்தை, என் தேவனாகிய கர்த்தர் என் தகப்பனாகிய தாவீதிற்கு வாக்கினால் சொன்னதை கரங்களால நிறைவேற்றினார். தேவ பிள்ளைகளை, கர்த்தர் உங்களுக்கு வாக்கினால் சொன்னதை கரங்களால நிறைவேற்ற போறார். சேர்ந்து பாடி அவருக்கு நன்றி சொல்லுங்க. நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். நன்றி சொல்லி உம்மை பாட வந்தோம், உம் காருண்யத்தை எண்ணி போற்ற வந்தோம். வார்த்தையினால் நீர் சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். வார்த்தையினால் நீர் சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீர். நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும் நல்லவரை. நன்றி நன்றி சொல்வோம் உயிர் உள்ளவரை, ஒன்றும் குறையாமல் காத்திடும். அப்புறம் ஆனால் நான் ராஜ்குமாருக்காக நான் ப்ரேயர் பண்ணேன். நான் அவன் இருந்த சூழ்நிலை அது மாதிரி இப்படியெல்லாம் இருக்கிறானேன்னு கொஞ்சம் வந்து எனக்கு யோசித்தேன். நான் எப்படியெல்லாம் இருந்த பசங்க சண்டே கிளாஸ்லாம் வர மாதிரி இப்படி இருந்த பசங்க வழி வெளியே போன மாதிரி போயிடுச்சுட்டேன். ஆனாலும் கர்த்தர் கொண்டு வருவார். இந்த பசங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். பொதுவாகவே இங்கிலீஷ் சபை யூத் எல்லாருக்கும் நாங்கள் கவர்மெண்ட் இருக்கோம். அப்போ வந்து ராஜ்குமாருக்காக ஜெபிக்கிறப்ப கர்த்தர் மறுபடியும் அவனை கொண்டு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆண்டவர் பாரு, அவன் வழிமுறைக்கு போனாலும் கர்த்தர் மறுபடியும் கொண்டு வந்துட்டாரு. இதெல்லாம் அந்த மாதிரி பண்றப்ப அப்ப தேவன் சொன்னது நிறைவேற்றாருல. யோசேப்பு சொன்னது நிறைவேற்றின மாதிரி ராஜ்குமார் சொன்னது கர்த்தர் நிறைவேற்றாரு.